ஹலோ கைஸ், நம்ம ஏவி மொபைல் பேலஸில் இன்றைக்கி தரமான மொபைல் தான் கைஸ் பார்க்க போகிறோம். சாம்சங் S23 தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த மொபைலோட கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்துடும். சுற்றி ஒரு ஸ்க்ராட்ச் ஒரு டென்ட் எதுவுமே கிடையாது கைஸ். பீஸ் அப்படி தரமாக இருக்குது. உங்களுக்கு கேர் வாரண்டியோட அப்படியே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக பாக்ஸ் கண்டிஷனில் நீட்டாக அப்படி ஷோரூம் கண்டிஷனில் உங்களுக்கு வந்துடும். அதுபோக உங்களுக்கு கேமரா முதற்கொண்டு எல்லாமே சாம்சங் S23 சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு வேரியண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB RAM 120GB ஸ்டோரேஜ் வரும். ஃபுல் கிட்டோட உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வாரண்டியோடு வர்றதுனால ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தான், சீப்பாக தான் கைஸ் கொடுக்குறோம். தயவுசெய்து கீழே இருக்கிற நம்பரை டிஎம் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்ற எல்லா மொபைல்ஸும் அவைலபிளாக இருக்குது கைஸ். அதுமாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃபோனோ சரி, இல்லை உங்களுக்கு விற்கினாலும் சரி, எதுனாலுமே சரி, கீழே இருக்கிற நம்பரை டிஎம் பண்ணுங்கள். அதுபோக நம்ம எல்லாமே சீப்பாக தான், பெஸ்ட்டாக தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறதுனால கீப் சப்போர்ட்டிங் கைஸ். பாய்.